Do you wanna know? Fasten your seatbelts, let's take off now. Oh, super no. ஒர்த்துங்க, செம ஒர்த்து. இது வரைக்கும் நான் போனதே கிடையாது, பட் நல்லா இருந்துச்சு. Tell me what's wrong and why you never say. Bye, Mauda. Too long it hurts to watch your blue eyes fade to gray as you fade. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் மனு விக்ரம். மூணாருக்கு ஒரு சூப்பரான ட்ரிப் போயிருந்தேங்க. அதில் தான் இந்த அட்வென்ச்சர் ட்ரிப்பு எனக்கு கிடச்சிச்சுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிப்பிள் ஜிப் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய போத்துப்பாரா வாட்டர் ஃபால் பக்கத்துலேயே இந்த கம்பெனி இருக்குது. இங்கே தான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக ஜிப் லைனை நான் ட்ரை பண்ணேங்க. இந்த ஜிப் லைன் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நான் ஒரு பயங்கரமான எக்ஸைட்டிங்காக உள்ளே போனேன். அந்த எக்ஸைட்டிங் எனக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல சக்ஸஸை கொடுத்துச்சு, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. மூணாரில் ஒரு ஃபர்ஸ்ட் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டினா இது தான் நான் பண்ணேன். ஸோ அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஒரு சூப்பரான வியூவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி கூட இருக்க பால் பண்ண அமைக்கிறீங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் சேரும். ஃபர்ஸ்ட் டைம் கைஸ், ஃபர்ஸ்ட் டைம் ஜிப் லைன் ட்ரை பண்ண போகிறேன். தெரியல, அங்கே பாருங்கள் எவ்வளோ தூரமாக இருக்குன்னு, பட் பார்த்துடலாம். போகும்போது கேமரா பார்த்து ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கூட ஹெல்ப் பண்ணுறவர் என்னை ரொம்ப பயமுறுத்தவெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க, கீழே இருக்க பள்ளத்தை ரொம்ப பார்த்து பயப்படாதீங்க அப்படிலாம் சொன்னார். பட் எனக்கு இந்த பள்ளத்தை பற்றிலாம் ரொம்ப பயமாக இல்லை. கேமராவை கையில் வச்சுருந்தேன், எனக்கு அதுதான் பயம். ஸோ கேமராவை கீழே போட்டுறக்கூடாது, ரொம்ப ரொம்ப பிரேவாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி நடந்துச்சு. சொல்லி முடிக்கலுக்கு தள்ளி விட்டாருங்க. அங்கே ஸ்லோவாகுமா? அங்கே ஸ்டாப் அங்கே போகும்போது நீங்கள் கேமரா வந்து இப்படி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக போயிடுச்சு. ஓகே சார். பாய் மௌடா. தொட்ட விடுறீங்க அப்படி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க, ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நானும் வந்தேன். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அடுத்து எங்கேயா எப்படி எங்கேருந்து அங்கே போகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இது மேலையா அங்கே போகணுமா? சரி சரி, ஒரு வழியா அங்கிருந்து இங்கே வந்துட்டோம். இன்னும் அங்கே ஏதோ சொல்கிறாங்க. எதோ இப்போ போக அதோட போனோம். ஜிப் லைனுங்க வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் டைமு. கொஞ்சம் நீளமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அங்கிட்டு இருந்து இங்கே வந்தாச்சு, திரும்ப இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போகணும்ல, பார்த்தலாம். பயங்கரங்க ஐஸ். ஓ அங்கே போகணுங்க, அந்த இருக்கு, வாங்க. கொஞ்ச நேரம் மேலே ஏறி வந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் ஜிப் லைனுக்கும் செகண்ட் இருக்கக்கூடிய ஜிப் லைனுக்கும் ரொம்ப தூரமாக இருந்துச்சு. நான் கீழேருந்து மேலே ஏறி நடந்து வந்தேன். ஏன்னா அப்படி இருந்தால் தான் கரெக்டாக பீப்புளை இந்த பக்கம் அந்த பக்கம் கொண்டு போக முடியும். அதனால் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தில் என்னை கூட்டு போனாங்க. ஏற்றத்தில் ஏறி போய் நிற்க பயங்கரமான மூச்சு வாங்குச்சு. அது அங்கேருந்து அந்த தூரத்தை பார்க்கும்போது பார்க்குறதுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அதனால தான் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கே அங்கே அது டவுனு, அங்கேருந்து வர. ஆமாம், வந்து நீங்கள் இங்கே ஏறி வந்து இங்கே ஏறணும்னா அங்கே போயிட்டு இங்கே அவங்க மேலே வந்து மேலே வரும். ஓகே, மேலே இருக்கு. தேனி தானே? மூணு இருக்குங்களா? அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஜிப் லைனில் நம்மளை எவ்வளோ தூரம் செக் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஜிப் லைனில் நம்மளை மாட்டி விடுறாங்க. பாதுகாப்புன்றது ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே ஓகே, இதுதான்
ஆன் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன். வேணாம். தூக்கிட்டு போய் அந்த இடத்துல கொண்டு விட்டீங்களே ப்ரோ. கேமரா பிடிச்சிக்கியா? ஆசம் கைஸ், ரியலி ஆசம். ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு இந்த ஜிப்லைனில் நம்ம போயிட்டு வந்தது. நல்ல பாதுகாப்பாக இருக்காங்க, நல்ல மோட்டிவேட் பண்ணுறாங்க, கூடவே நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. எதுவுமே தெரியாமல் ஒருத்தர் உள்ளே போனால் அவங்களுக்கு எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியெல்லாம் இந்த ஜிப்லைனில் அனுப்பிச்சி விட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எப்பயுமே பாதுகாப்பு ரொம்ப அவசியம். நல்ல மனதைரியத்தோடு உள்ளே போய் பண்ணுங்கள் என்ன மாதிரி. இந்த ஜிப்லைனுக்கு எவ்வளோ நம்ம பே பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 rupees பே பண்ணால் போதும். அது மட்டும் இல்லை, இன்னும் 2-3 ஆக்டிவிட்டிஸ் வேறு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நான் பண்ணலை. இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டேன். பயங்கரமாக முடிச்சாச்சு. ரிப்பிள் ஜிப்லைன் ஸ்கை சாருமே இருக்கு. 500 rupeesக்கு ஒர்த்துங்க, செம ஒர்த்து. இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. பட் நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அட்வென்ச்சராக இருந்துச்சு. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சு. இருந்தாலும் நான் ஜிப்லைனில் போனதை ஸ்லோ மோஷனில் ஒரு சூப்பரான மியூசிக்கில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. கீப் சப்போர்ட் மீ. திஸ் இஸ் மனோ விக்ரம். டாடா, பாய். But I've known you too long. It hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away. Yeah, I'm about to fade away, 'cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden I don't look at anything the same way. Gotta build up of my thoughts sitting in an ashtray. I'm sorry that I'm so inconvenient, okay? Just let me be me and I'll stay out of your way. I can see the way you look at me, I'm such a disgrace. I never really asked to be brought into this place. You wanna love me? Well then baby have a taste. All the highs and the lows, no you'll never be the same. I don't really wanna hurt you, but I can't control the pain. If you're sticking by my side, maybe we could be okay. Okay, maybe you could be the change I need today. I promise that I've never felt this way. I really hope that you will choose to stay through all the pain. I know you told your friend you're not okay, and tell me what's wrong and why you never said you felt that way. Guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long. It hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.